முக்கியமான ஒன்று பார்க்க போகிறோம். அப்படி என்னென்னா, இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்ஜினு எந்த ஒரு நல்ல குட் கண்டிஷனா, அதாவது நல்ல கண்டிஷனில் இருக்கா இல்லையா, எவ்வளோ வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஸோ சொல்கிறேன். இப்போ கிர்லோஸ்கர் இன்ஜின் இது 2006 மாடலு. ஸோ இது ஃபுல்லாக போயிடுச்சா, இல்லை எவ்வளோ குட் கண்டிஷனா, இல்லை எவ்வளோ வரைக்கும் இருக்குது, ஒரு 75%, ஒரு 60%, ஒரு 50% அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அப்படின்னு சொல்லிட்டு இது எவ்வளோ வரையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அது எப்படி பார்க்குறது அப்படின்னாக்கா, நம்ம செக் பண்ணோம்ல ஆயில் ஸ்டிக்கு செக் பண்ணுற அந்த இடத்துல, அதாவது ஆயில் செக் பண்ணுற அந்த கேஜி இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டிக்கு, அதில் அதை எடுத்து பார்த்தோம்னாக்கா அதில் புகை வரக்கூடாது ஆக்சுவலாக, சரிங்களா. அதில் புகை வந்ததுனாக்கா உங்களோட இன்ஜினு ஒரு 90% தான், அதாவது 90% போயிடுச்சு அப்படின்ட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம், சரிங்களா. ஸோ இப்போ நான் எடுத்து உங்களுக்கு லைவாக காட்டுறேன். இன்ஜின் ஸ்டார்ட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ ப்ரீத்தர்லேயும் புகை வரக்கூடாது. அதே போல் அந்த ஆயில் செக் பண்ணுற அந்த கேஜி லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாகவும் புகை வரக்கூடாது, சரிங்களா. இப்போ நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி அந்த ஆயில் லெவல் செக் பண்ணுற அந்த இடத்துல புகை வரக்கூடாது, சரிங்களா. ஸோ வந்துச்சுன்னா உங்கள் இன்ஜினே ஃபுல்லாக போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ரிட்டன் கம்ப்ரெஷன் ஆகும். எப்படின்னாக்கா, இந்தாண்ட பக்கம் நான் காட்டுறேன் இப்போ எப்படின்ட்டு. மேலே அதாவது ஏரை கம்ப்ரெஸ் பண்ணி ஃபயர் ஆகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பின்னாடி, அதாவது லைனரு, அப்புறம் பார்த்திங்கன்னா கம்ப்ரெஷன் ரிங்கு, இது எல்லாமே போயிடுச்சுன்னா ரிட்டன் சைடு வரும். மேலே ஹை ப்ரெஷரில் வெடிக்கும்போது சைடில் புகுந்து கீழே வழியாக கிராங்க் ஷாஃப்ட்டு கீழே, அதாவது இன்ஜின் பிளாக்கை தாண்டி கீழே வந்துடும், சரிங்களா. அதனால் கீழே ஆயில் சம்பில் நம்ம ஆயில் செக் பண்ணும்போது அந்த கேஜ் வழியாக வெளியே வரும். ஸோ அப்போ உங்கள் இன்ஜின் போயிடுச்சு, இது இனிமேல் சர்வீஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஸோ ப்ரீத்தர் ஓஸ் அப்புறம் போகுது, இதுதான் ப்ரீத்தர் ஓஸு, கீழே போகுது, அதை பார்த்து தெரியுதா. ஸோ கீழே காட்டுறேன். அதை பாருங்கள், புகை அடிக்குது, நல்லா பாருங்கள், தெரியும். ஸோ புகை அடிக்குது, உங்களுக்கு சரியாக காட்ட முடியல, பாருங்க தெரியுது, புகை லைவாக வருது, இருந்து பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி புகை வரக்கூடாது, சரிங்களா. இன்ஜின் ப்ராப்ளம் ஃபுல்லாக. ஸோ இது 2006 கிர்லோஸ்கர் இன்ஜினு BS3. இது ஃபுல்லாக போயிடுச்சு அநேகமாக. ஸோ இதை சர்வீஸ் பண்ணி நான் இன்னொரு இன்ஜின் கூட செக் பண்ணி உங்களுக்கு கன்ஃபார்மாக காட்டுறேன் பாருங்கள், அது எப்படி என்னன்னு தெரியும் உங்களுக்கு, சரிங்களா. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.